கேக்குதுங்களா? ஓகே ஓகே. யாராவது ஜெய ராத மாதவ் பாட்டு பாடுறீங்களா? ஒரு நிமிஷம் மாதாஜி. ஜயோ ராத மாதவா குஞ்ச பிஹாரி ஜயோ கோபி ஜன வல்லபா गिरिवरदारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारि यमुनतीरावनचारि जयो राध माधव कुञ्ज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। राधा माधव की जय। हरे कृष्ण माताजी. Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. பிரபு இல்ல போல இருக்குது. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் நான். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஆக்சுவலா இன்னைக்கு பிரபு வந்து டெம்பிள்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு பதிலா நான் வந்திருக்கேன் இன்னைக்கு கிளாஸ்க்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, பிரணத்தியோட நம்மளோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணத்தியோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तथादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगद्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णभ्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैता गदाधर श्रीवासदि गौर भक्तवृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம 15வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். புருஷோத்தம யோகம். நம்மளுடைய பகவத்கீதையில எத்தனை சாப்டர் இருக்கு, எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு, யாராவது சொல்றீங்களா? 18 அத்தியாயங்கள். ஓகே, இந்த 18 அத்தியாயங்கள்ல குறைந்த பதங்கள் இருக்கக்கூடிய அத்தியாயம் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு?
15 மாதாஜி. 15 இன்னொன்னு ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. பக்தி யோகம் 12வது அத்தியாயம் இல்லையா? இந்த 2 அத்தியாயங்கள்ல 20 ஸ்லோகங்கள் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? சோ இந்த அத்தியாயத்தோட பெயர் வந்து புருஷோத்தம யோகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். மத்தாஜி யாராவது அட்டெண்டன்ஸ் எடுக்கிறவங்க இருந்தீங்கன்னா அட்டெண்டன்ஸ் பாத்துக்கோங்க. ஓகே, நம்ம பிரணத்தி வாசிச்சாச்சு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பஞ்சதசோऽध्यायः புருஷோத்தம யோகம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த அத்தியாயம் முழுவதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து பேசியிருக்கார். சோ பகவானை பத்தி அவரே சொல்றதுனால இந்த அத்தியாயத்துக்கு வந்து புருஷோத்தம யோகம். புருஷர்களெல்லாம் மிகவும் உத்தமமானவர் பகவான். சோ புருஷோத்தம யோகம் அப்படின்னு பாக்குறோம். யாராவது வாசிக்கிறீங்களா? முதல் பதம் ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. அத்தியாயம் 15 புருஷோத்தம யோகம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்தவ மூலம் அதஷாகம் அஸ்வத்தம் பிராஹுர் அவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத சவேதவேத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். எதற்காக இங்க ஸ்ரீ கிருஷ்ணர் உவாச்சன் வராம, ஏன்னா முதல் பதம் யார் சொன்னது? முதல் ஸ்லோகம் யார் சொன்னது? பகவத்கீதையில நம்ம பாக்குறோம் முதல் அத்தியாயத்துல முதல் பதம் திருதராஷ்டிரர். அப்ப நம்ம அங்க என்னன்னு பாக்குறோம்? திருதராஷ்டிர உவாச்ச அப்படின்னு பாக்குறோம். அடுத்து சஞ்சய உவாச்ச, அர்ஜுன உவாச்ச. இங்க ஏன் ஸ்ரீ கிருஷ்ண உவாச்சன் இல்லாம பகவான் உவாச்சன் சொல்லப்பட்டிருக்கு? நீங்க ஏற்கனவே கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணிருப்பீங்க. சொல்லுங்க பாக்கலாம். பூரணமானவர் மாதாஜி. பகவான் பூரணமானவர். ஐஸ்வர்யங்கள் பகவான் அவரிடத்துல இருக்கக்கூடிய அந்த அனைத்து கல்யாண குணங்கள்ல ஒரு 6 குணங்கள்ல அடக்கிடலாம் இல்லையா? அடங்கும். அந்த 6 குணங்கள் என்னென்னது? அழகு, அறிவு, அழகு, அறிவு, புகழ், செல்வம். புகழ், புகழ், செல்வம், அழகு, அறிவு, புகழ், செல்வம், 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 வலிமை, துறவு. துறவு. அது அறிவு சொல்லிட்டீங்க. அப்ப ஞானம் வந்துச்சு இல்லையா? பூரணமான அழகு, பூரணமான அறிவு, பூரணமான பலம், தியாகம் அல்லது துறவு, புகழ், செல்வம், அதெல்லாம் பார்த்தோம். சோ அதனால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து என்னன்னு சொல்றோம்? ஸ்ரீ பகவான் வாச்ச அப்படின்றத யாரு வந்து சொல்லி கொடுத்திருக்காரு? வியாசதேவருடைய தந்தையான பராசர முனிவர் சொல்லியிருக்காரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இது எப்படி ஒரு மரம் இருந்துச்சுனாக்கா வேர் கீழே இருக்கும் இல்லையா? அது மேல் நோக்கி வளரும். இங்க பாருங்க, வேர் மேல இருக்கு, ஆனா அது என்ன கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. அதோட கிளைகள் எல்லாம் கீழ் நோக்கி வருது. அந்த வேத பதங்கள்லாம் இலைகளாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அது எப்படி ஒரு ஆலமரம்? இந்த மாதிரியான மரம் எங்க இருக்கு அப்படின்னாக்கா, இந்த பௌதீக லோகத்துல இல்லாத ஒண்ணு இருக்கிறதா நம்ம நினைச்சிட்டு இருக்கோமே, அந்த ஆன்மீக லோகத்துல உண்மையான மரம் இருக்கு. அதோட பிரதிபிம்பம் எப்படி நீர்நிலைகள்ல ஒரு குளத்து பக்கத்துல ஒரு மரத்தை பார்த்தோம்னா இந்த மாதிரி தலைகீழான பிம்பம் நமக்கு கிடைக்கும் இல்லையா? இந்த பிக்சர்ல என்னென்னலாம் தெரியுது? யாராவது சொல்ல முடியுமா? இங்க ஒரு இமேஜ் நம்ம பாக்குறோம் இல்லையா? என்னென்னலாம் தெரியுது? இதெல்லாம் நம்ம சொல்லுங்க. யானை, கோமாதா. யானை மேல யார் உட்கார்ந்துட்டு இருக்கா? பிரம்மா. இந்திரன். இந்திரன். ஓகே, ஐராவதம் நம்ம எடுத்துக்கலாமா? அப்புறம் மேல பிரம்மா இருக்கார் மாதாஜி. பிரம்மா இருக்கார். அப்புறம் பிரம்மாக்கு பக்கத்துல பிரம்மாக்கு பக்கத்துல
விநாயகர் தேவகள்லாம் இருக்காங்க. விநாயகர் இருக்கா, தேவர்கள். தேவர்கள்லாம் இருக்காங்க. ஒரே இதுல முடிச்சிட்டாங்க மாதாஜி. தேவர்கள் இருக்காங்க, விநாயகர் இருக்காரு, இதுக்கு கீழே வந்து சரஸ்வதி, மனிதர்கள்லாம் இருக்காங்க. மனிதர்கள்லாம் இருக்காங்க. ஓகே, முருகன் அப்படியே விநாயகர் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கீழே கீழே அப்படியே வாங்க பார்க்கலாம். அந்த தேவர்கள் அந்த ஐராவதம் பாக்குறோம் இல்லையா, பக்கத்துல வந்து அவங்க வந்து இப்போ பாடல்லாம் பாடிட்டு இனிமையா இருக்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஓகே, அப்படியே இந்த கீழே வந்தீங்கன்னா என்ன கந்தர்வர்கள். தெரியுது? ஆமா, அடுத்தது என்ன தெரியுது? அடுத்தது மனிதர்கள் புலி, யாகம். அங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இது விநாயகருக்கு மேல பாத்தீங்கன்னா முக்தி, லிபரேஷன், மேல மேல வந்து முக்தி, அதாவது மேல போக போக முன்னேற்றம், ஆன்மீக முன்னேற்றம். அப்படியே கீழே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா என்னன்னு தெரியுது பாருங்க, அந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட். அந்த யானைக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா வெறும் இந்த பொருள் சார்ந்த விஷயங்கள், பௌதீகமான விஷயங்களோட முன்னேற்றம் தெரியுது. அதே சமயத்துல மக்கள் வந்து ரொம்ப மத சார்போட இருந்தாங்க அப்படின்னாக்கா பயபக்தியோட பக்தி பண்றாங்க. அடுத்து நாம சங்கீர்த்தனம், அப்படி மேல் உயர்ந்து போறாங்க. இப்ப பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்றது, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலனுகர்ச்சி செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. அப்படி புலனுகர்ச்சி செயல்கள்ல அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க எங்க போறாங்க? கீழ் நோக்கி போறாங்க. இம்பயாஸ் ஆக்டிவிட்டி, கீழே நோக்கி அவங்க போறாங்க. ஏன்னா அந்த புலன்களின் மூலமாக அதுக்கு வந்து அவங்க கட்டுப்படுறாங்க. அப்ப என்னெல்லாம் நடக்குது பாருங்க, மற்ற ஜீவராசிகளை கொடுமைப்படுத்துறது, புலால் உண்றது, அடுத்து வந்து தவறான ஒரு பழக்கம், அந்த ஒரு ஒரு பெண்ணை வந்து கொலை பண்ற மாதிரி இருக்கு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஆளை கொலை பண்ற மாதிரி இருக்கு, பெண்ணோட மோகம் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? சோ அப்படியே அவங்க அதோட ஆஹ் வீழ்ச்சி என்ன ஆகுது அப்படின்னாக்கா 6 அறிவு உள்ள மனிதன் 5, 4, 3, 2, 1 அப்படியே கீழ் நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவான் அததான் சொல்றார். இந்த இந்த ஞானத்தை உணர்ந்தவன் அப்படின்னா ஆக்சுவலா வேர்ல இருந்து எல்லா சத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு தாவரம் மேல் நோக்கி போகும் இல்லையா? சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா தலைகீழா இருக்கு அந்த ஆலமரம். அதோட வேர் எங்க இருக்குன்னா பிரம்மதேவர்கிட்ட இருந்து வருது அந்த வேர். சோ அதோட இது இப்ப நம்ம நல்ல ஆன்மீக செயல்களை பண்ணினோம்னா மேல் நோக்கி சென்று அதுல முக்தி அடைவோம். அப்போ பௌதீகமான செயல்கள்ல புலனுகர்ச்சியில நாம இது பண்ணணும்னா இந்த பௌதீக லோகத்துல பிறப்பு இறப்புல சுழன்று கொண்டு கீழ் நோக்கி நம்ம போறோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அததான் பகவான் இங்க சொல்றார். இந்த வேத இந்த வேர்கள் மேல இருக்கு, கிளைகள்லாம் கீழே இருக்கு, வேத பதங்கள்லாம் சைடுல இருக்கு, அந்த இலைகளாக இருக்கு. அப்ப இந்த மரத்தை யார் முழுமையாக புரிந்து கொள்கின்றார்களோ அவங்க வேதங்களை கற்றவர்கள். எதற்கு வேதங்கள் கற்றவர் நீங்க சொல்றார்? மனிதன் எப்படி வாழணும்ன்றது சொல்லி தரதுதான் இந்த சாஸ்திரங்கள் இல்லையா? சோ இந்த வேதங்களை நம்ம உணர்ந்து கொண்டோம் அப்படின்னாக்கா அந்த பயாஸ் ஆக்டிவிட்டி, தூய்மையான செயல்களை செய்து ஆன்மீக முன்னேற்றம் அடைந்து முக்தி அடைவோம். அந்த வேதங்களை நம்ம புரிந்து கொள்ளல அப்படின்னாக்கா நம்மளுடைய செயல் கீழ் நோக்கி போகுது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ இதுல வந்து நல்ல தெளிவா தெரியுது பாருங்க. சோ அப்ப முக்தி அடைந்து எங்க நம்ம போறோம்? பகவான் இருக்கக்கூடிய இந்த கோலோக விருந்தாவனம். ஏன் நம்ம அங்க போகணும்? நம்ம எல்லாம் பகவானுடைய ஒரு அங்கம் இல்லையா? பகவான் விபு ஆத்மா, நம்ம அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு துகள். சோ நம்மளும் அவரை போலவே அனுபவிக்கணும்னு நம்ம ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்ததுனால இந்த பௌதிக லோகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா நம்மளும் வந்து பகவானுடைய ஒரு அங்கம்ன்றதுனால தூய்மையானவர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ நம்மளுடைய மூலம் எங்க அப்படின்னாக்கா கோலோக விருந்தாவனம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்துல இருந்து வந்தவங்க நம்ம. சோ நம்மளுடைய உண்மையான வீடு எதுன்னா அங்க போக நம்ம முயற்சி செய்யணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இங்கேயே உழன்று கொண்டிருக்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. இதுல வந்து இன்னும் ரொம்ப தெளிவா தெரியும் பாருங்க உங்களுக்கு. ஓகே, 2வது பதம் ஒவ்வொருத்தரா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏற்கனவே ஒரு மாதாஜி வாசிச்சாங்க, வேற யாராவது வாசிங்க 2வது பதம் ஸ்லோகம். வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. இப்ப நானே வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி, யாரும் வாசிக்கலாம் வாசிங்க. ஏதோ வேலையா இருப்பாங்க. அதசோர்த்வம் பிரஸ்துதாஸ்தஸ்ய சாகா குணப்ரவருத்தா விஷய பிரபாலாக அதர்ஷ மூலான் யனுசந்ததானே கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. சோ நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி இந்த கிளைகள் எல்லாம் எதால ஆக்கப்பட்டிருக்கு? இலைகள் தான் வேதங்களால செய்யப்பட்டிருக்குன்னு பாக்குறோம். கிளைகள் கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்.
சோ இந்த கிளைகள்லாம் எதால வளப்படுத்தப்படுகிறது, செம்மைப்படுத்தப்படுகின்றது அப்படின்னாக்கா இந்த 3 குணங்களால. சோ இந்த 3 குணங்கள் வந்து எங்க இருக்கும், அதோட சுபாவம் எங்க, அது எங்க இருக்கும் அப்படின்னாக்கா இந்த பௌதீக லோகத்துல. இல்லாத ஒண்ண இருக்கிறதா காட்டுது இல்லையா இந்த மாயை. இந்த இந்த லோகம் வந்து துக்காலயம் சாஸ்வதம். சோ இது வந்து ஒரு மாயையான உலகம். இங்கதான் வந்து அந்த 3 குணங்களால இது செம்மைப்படுத்தப்படுகின்றது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த 3 குணங்கள்ல இருந்து வெளியில வந்து ஆன்மீக பயிற்சி செய்து மேல் நோக்கி செல்ல முயற்சி பண்ணணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், இங்கேயே ஒன்றுன்னு இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது எப்படி இந்த இந்த கிளைகள் எப்படி வளருது அப்படின்னாக்கா மேல் நோக்கியும் வளரும், கீழ் நோக்கியும் விரிவடைகின்றது. எப்படி மேல் நோக்கி வளரக்கூடியது அப்படின்னாக்கா, எப்ப நம்ம ஆன்மீக பயிற்சி பண்றோமோ அப்ப மேல் நோக்கி போறோம். இந்த புலனுகர்ச்சியை விடுத்து பகவானிடத்தை நோக்கி போகணும் அப்படின்னு போறோம். அதே நம்ம இந்த புலனுகர்ச்சியில ஈடுபட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கீழ் நோக்கி விரிவடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இந்த கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படுகின்றது. எப்படி இந்த கீழ் நோக்கி போகக்கூடிய வேர்கள் வந்து பந்தப்படுத்தப்படுது அப்படின்னா, நாம் மீண்டும் மீண்டும் இந்த பௌதீக லோகத்துக்கு வரணும். அப்ப எதை எதிர்பார்ப்போட நாம செயல்கள் செய்யும் போது நாம கீழ் நோக்கி வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. 3வது 4வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி, இது வந்து புருஷோத்தம மாதம். தயவு செஞ்சு எல்லாரும் ஒரு ஸ்லோகம் வாசிங்க. 3வது 4வது பதம் இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ந ரூபம் அஸ்யேக ததோபலப்யதே நாதோ ந சாதி ந சம்பிரதிஷ்டாஹ அஸ்வத்தம் ஏனம் ஸ்விரூடமூலம் அசங்கசஸ்திரேண திருடேன சித்வா ததப்பதம் தத்பரிமார்த்திதவ்யம் யஸ்மின் கதா ந நிவர்த்தந்தி பூயக தம் ஏவ சாத்யம் புருஷம் பிரபஷ்யே யத பிரவருத்தி பிரஸ்ருதா புராணி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த மரத்தோட உண்மையான உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. ஏன்னா நம்ம இங்க எல்லாம் எப்படி பாக்குறோம், மரங்கள் வேர் கீழே இருக்கும், கீழே இருக்க சத்தெல்லாம் உறிஞ்சிட்டு மேல் நோக்கி வளரும். ஆனா இங்க பகவான் சொல்ற மரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த லோகத்துல இல்ல, அது எங்க இருக்கு, ஆன்மீக லோகத்துல இருக்கு. சோ இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். வெட்டி சாய்க்க முடியும் சொல்லல பகவான், வெட்டி சாய்த்தே ஆக வேண்டும் சொல்றார். அப்படி இல்லை அப்படின்னாக்கா பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில நம்ம ஆட்கொள்ளப்படுவோம். நமக்கு 4 விதமான துன்பங்கள் பாக்குறோம் இல்லையா, பிரைமரி மிசரி, செகண்டரி மிசரிஸ்ன்னு பாக்குறோம். 3 விதமான கிளேஷங்கள் என்ன என்ன அப்படின்னாக்கா அதி ஆத்மிக, அதி பௌதிக, அதி தெய்வீக. எனக்கு நானே வந்து கஷ்டங்களை கொடுத்துக்கிறது. யாரும் அப்படி நினைச்சிருக்க மாட்டாங்க தப்பா, ஆனா நானே நினைச்சுக்க, அவங்க நம்ம இப்படி நினைச்சிருப்பாங்களோ அப்படி நினைச்சிருப்பாங்களோன்னு நினைச்சிட்டு நானா என்னையே மனசால கஷ்டப்படுத்திக்கிறது. ஒரு சிலர் இதுக்கு மேல்படி போய் தன்னுடைய உடம்ப தானே கஷ்டப்படுத்திக்குவாங்க. அதி ஆத்மிக, அதி தெய்வீக, அதி பௌதிக. அதி பௌதிகனா என்னை தவிர்த்து மற்ற ஜீவராசிகள் மூலமாக, ஈவன் கண்ணுக்கே தெரியாத ஒரு கொரோனா வைரஸ் உலகையே வந்து புரட்டி போட்டுடுச்சு இல்லையா, பேண்டமிக் அட்டாக். அது வந்து அதி பௌதீக, என்னை தவிர்த்து மற்ற ஜீவராசிகள் மூலமாக வரக்கூடிய துன்பங்கள். கடைசியாக இருக்கிறது அதி தெய்வீக அப்படின்னு பார்த்தோம். இந்த இயற்கை சீற்றம், பஞ்சபூதங்கள், இந்த இயற்கை சீற்றத்தின் மூலமாக வரக்கூடிய துன்பங்கள், இதெல்லாம் பிரைமரி மிசரிஸ் பார்க்கும். செகண்டரி மிசரிஸ் எல்லாம் என்ன அது அப்படின்னாக்கா, எப்ப இந்த பூலோகத்துல வந்துட்டோமோ அப்ப 4 விஷயங்களை நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. யார் என்னோட தந்தை தாய் அப்படின்றது தெரியாது. பிறப்பு கட்டுப்படுத்த முடியாது. பிறப்புன்னு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாக்கா இறப்பை நோக்கிதான் ஓடிட்டு இருக்கோம். அப்ப இந்த இறப்பையும் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. வயசு ஆகிட்டே போகும், அதையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. மூப்பு, ஒரு நோய், எனக்கு நோயே வரல, நான் இது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டதே இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா அந்த குரூப்ல? சொல்ல முடியாது மாதாஜி. எல்லாருக்குமே நம்ம வந்து அதால நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த 4 விதமான துன்பங்கள். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த துன்பங்கள்ல நாம மீண்டும் மீண்டும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு பகவான் ஒரு காரணமற்ற கருணையின் மூலமாக நமக்கு பக்தர்களின் மூலமாகவும் ஆச்சாரியர்களின் மூலமாகவும் பக்தி தொண்டு எப்படி செய்யணும்ன்றத நமக்கு வலியுறுத்துகின்றார். அத
இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பலமாக வேரூன்றி இருக்கக்கூடிய அந்த மரத்தை எப்படி நம்ம வேறு இருக்க முடியும் அப்படின்னா, பற்றின்மை அப்படின்ற அந்த ஒரு ஆயுதத்தாலதான் நம்ம வெட்டி சாய்க்க முடியும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, எங்க நம்ம போனோம், இந்த பற்றின்மை அப்படின்ற ஒரு ஆயுதத்தால இந்த பௌதீக புலனுகர்ச்சியில இருந்து விடுதலை பெற்று நாம மேல் நோக்கி போகின்றோம். மேல எங்க எங்க நம்ம போறோம்? கோலோக விருந்தாவனம். அங்க ஒரு தடவை நம்ம போயிட்டோம்னா இங்க திரும்பி வர வேண்டிய அவசியமே இல்லை. பிரம்ம சம்ஹிதையில பாக்குறோம் இல்லையா? அங்க வந்து சிந்தாமணி கற்கள் இருக்கு, லட்சக்கணக்கான கல்ப விருட்சங்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான லக்ஷ்மி தேவிகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் அமுத சுரபிகள் இருக்கு. சோ அங்க நமக்கு வந்து எந்த ஒரு கிளேஷங்களும் கிடையாது, எந்த ஒரு துன்பங்களும் கிடையாது. நித்தியமா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுல நம்ம ஆனந்தமா இருப்போம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த பற்றின்மை அப்படின்ற ஒரு ஆயுதத்தால பௌதீக புலனுகர்ச்சியில இருந்து நம்மளை நாமளே விடுவித்துக் கொள்வதன் மூலமாக மேல் நோக்கி நம்ம போறோம். அங்க போனோம் அப்படின்னாக்கா மீண்டும் நம்ம இங்க திரும்பி வர வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்துதான் எல்லாமே தொடங்குகின்றது. நம்ம பாக்குறோம் அவருடைய அவதாரங்கள்லாம் எண்ணற்றது. கடல் அலையை போல எண்ணவே முடியாது அத்துணை அவதாரங்கள் இருக்கு பகவானுக்கு. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். அத்துணை அவதாரங்கள்லயும் மூலம் யாரு அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன்றதை நம்ம பாக்குறோம். எப்படி பால் ஒரு மூலம், பால்ல இருந்துதான் மத்த விஷயங்கள் வருது. தயிர் வருது, வெண்ணெய் வருது, நெய் வருது, மத்த எல்லா விஷயங்களும், மோர் கிடைக்குது. ஆனா அதெல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னாக்கா அந்த பால்ல இருந்து. அது போல பகவான் வந்து ஸ்வயம் அவரிடத்துல இருந்துதான் எண்ணிலடங்காத அவதாரங்கள் வருது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே தொடங்குகிறது. ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணத்திற்கும் காரணமாக விளங்குவது பகவான். அவரிடத்துல இருந்துதான் எல்லாமே தொடங்குகின்றது. அவருடைய அவதாரங்கள் எண்ணிலடங்காதாக இருந்தாலுமே ஒரு 6 விதங்கள்ல நம்ம தொகுத்துடலாம். புருஷ அவதாரம், யுக அவதாரம், மன்வந்தர் அவதாரம், லீலா அவதாரம், குண அவதாரம், சக்தி ஆவேஷ அவதாரம். சோ புருஷ அவதாரம் பகவானிடத்துல இருந்து மகாவிஷ்ணு, அவரிடத்திலிருந்து கர்ப்போதகசாய் விஷ்ணு, அவரிடத்திலிருந்து சிரோதகசாய் விஷ்ணு, இப்படி திரிந்து வருகின்றார். சோ எந்தெல்லாம் இருக்கோ அனைத்துமே இந்த அவதாரங்கள்ல இருக்கு. அவங்க எல்லாம் எங்க இருந்து வராங்க? கிருஷ்ணரிடத்துல இருந்து. சோ அததான் இங்க நம்ம பாக்குறோம். யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ இந்த பௌதீக இதுல இருந்து நாம பற்றின்மை மூலமாக பற்றின்மைன்னு சொல்றோமே, அந்த பற்றின்மை எப்படி வளர்த்துக் கொள்வது? புரியுதுங்களா? நம்ம டிஸ்கஸ் பண்ற பாயிண்ட் புரியுதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. இந்த பற்றின்மையை நம்ம எப்படி வளர்த்துக்கிறது? என்ன கிருஷ்ணருடைய பக்தியினால, கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதனால. நம்ம பாக்குறோம் நவவித பக்தி தொண்டு இருக்கு அப்படின்னு பிரகலாத் மகாராஜ் நமக்கு சொல்லியிருக்காரு. அதுல முதலாவதாக இருக்கிறது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், அர்ச்சனம், சக்கியம், தாசியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு 9 விதமான பக்தி தொண்டு. அதுல முதல்ல இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா ஸ்ரவணம். அடுத்தது கீர்த்தனம், கடைசியாக 3ஆவதாக இருக்கிறது விஷ்ணு ஸ்மரணம். சோ பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை நாம எப்பொழுதும் கேட்டுட்டே இருக்கணும். அப்படி கேட்கறதன் மூலமாக நம்ம 84 லட்சம் பிறப்புகள் எடுக்கிறோம் அப்படின்னு பாக்குறோம். சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஜீவராசி 84 லட்சம் பிறப்புகள் எடுக்கு. அதுல 4 லட்சம் மட்டும் மனித பிறப்பே அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த மனித பிறப்புல நம்ம எத்தனை பிறவிகள்ல செய்த பாவ புண்ணிய கர்ம பலனோ நமக்கு வந்து அதோடைய கலங்கங்கள் இருக்கும். அது நம்மளை விட்டு போகணும் அப்படின்னாக்கா பகவானிடத்துல ஈர்ப்பு கொண்டு அவருடைய திருநாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ அவருடைய நாமத்தை உச்சரிக்கிறதன் மூலமாக ஸ்ரவணம் கேட்கறது, கீர்த்தனம் அவரை பத்தி பாடுறது, விஷ்ணு ஸ்மரணம் எப்படி வந்து பசு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது அந்த ஓய்வு எடுக்கிற நேரத்துல என்ன பண்ணும், அது அந்த
அந்த உணவை முழுதுமா விழுங்கி இருக்காது. அதை மீண்டும் அசை போட ஆரம்பிக்கும். அது போல எப்பொழுதெல்லாம் நமக்கு டைம் கிடைக்கிறதோ அப்ப என்ன பண்றோம், பகவானுடைய இந்த நாம ரூப குண லேலிகளை கேட்டோம், பாடினோம். அதை மீண்டும் மீண்டும் நம்ம அதுல நினைச்சு லயித்து போயிருப்போம். அந்த கோபியர்கள் கிட்ட பகவான் நடத்தின லீலையாக இருக்கட்டும், பக்தர்கள் கிட்ட பகவான் நடத்தின லீலையாக இருக்கட்டும், அதை நினைச்சு நினைச்சு நாம என்ன பண்ணணும், அவரை பத்தி திளைத்திருப்போம். அப்படி இருக்கிறது மூலமாக நாம வந்து பக்தி தொண்டு பண்ண முடியும். அதுக்குதான் பிரபுபாதர் நமக்கு ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கார். ரொம்ப பக்தி பண்ணுவது வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது. நமக்கு 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் சொல்லியிருக்கார். என்னென்ன அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்? ஒழுக்க விதிமுறைகள் என்ன நமக்கு ஃபாலோ பண்ணு சொல்லியிருக்கார் பிரபுபாதர். மது, மாது, சூது, மாமிசம். அதெல்லாம் என்ன பண்ணணும், விட்டுறணும் இல்லையா? மது, மாது, சூது, மாமிசம், மாதாஜி சொன்னது போல இந்த 4 விஷயங்களை நம்ம விட்டுறணும். அப்பதான் சத்துவ குணத்துக்கு நம்ம வர முடியும். சத்துவ குணத்துக்கு வந்தாதான் நமக்கு வந்து இந்த ஞானம் பிறக்கும். நான் யாரு, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணா இந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் விடுதலை பெற முடியும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சி அதிலேயே நம்ம மாட்டின்னு இருப்போம் இல்லையா? சோ அந்த சத்துவ குணத்துக்கு உயரும் போது நமக்கு அந்த ஞானம் பிறக்கும். அப்படி வரும்போது பக்தர்களுடைய சங்கத்தை பகவான் கொடுக்கும். நம்ம அவரை நோக்கி ஒரு அடி வச்சோம் அப்படின்னாக்கா நோக்கி பல்லாயிரக்கணக்கான அடிகள் வைக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்படி பக்தி தொண்டு செய்யறதுக்கு நமக்கு பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்யணும். சோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். வேற யார்கிட்டயும் இல்ல, பகவானிடத்துல சரணடைய வேண்டும். சோ அல்டிமேட்டா இந்த பௌதீக இதுல இருந்து நம்ம விடுதலை பெறணும் அப்படின்னா இந்த பற்றின்மைன்ற ஆயுதத்தின் மூலமாக இந்த கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து பகவானிடத்தில் இந்த கோலோக விருந்தாவனம் சென்று அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும், அவரிடத்துல சரணடையணும் அப்படின்றது புரியுது. ஓகே, இங்க நம்ம என்னென்னலாம் பாக்குறோம் சொல்லுங்க பாக்கலாம். இந்த இமேஜ்ல என்னென்னலாம் தெரியுது? இருக்கீங்களா லைன்ல எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. நானு கோலோக பிருந்தாவனம் தெரியுது மாதாஜி. கோலோக பிருந்தாவனம். ஓகே, எப்படி சொல்றீங்க அது? கோலோக ராதையும் கிருஷ்ணரும் இருக்காங்க இல்லைங்களா? ஹரே போல் ஹரே கிருஷ்ணா. ஓகே, அது சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவும் கிருஷ்ணரும் இருக்காங்க. அது போல அந்த இதழ்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு இதழ்லயும் வந்து பகவானுடைய ஒரு ஒரு லீலை. இப்ப நம்ம தாமோதர லீலை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மந்த் ஃபுல்லும் அது ஒரு இடத்துல நடக்கும், ஒரு இடத்துல வந்து கோவர்தனகிரி லீலை நடக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு இதழ்கள்லயும் ஒரு ஒரு லீலை நடந்துட்டு இருக்கும். அப்படி கோலோக விருந்தாவனம் வந்து எப்பவுமே இன்பமயமானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. வேற என்னென்னலாம் தெரியுதுங்க பிரபு? விரஜா நதி. விரஜா நதி. விரஜா நதி. விரஜா நதி. பக்தர் வந்து விரஜா நதியை கடந்து கோலோக பிருந்தாவனத்துக்கு போக ட்ரை பண்றாரு. ஓகே, வேற இந்த சைடுல வேற என்னென்ன தெரியுது? இந்த சைடு வந்து அண்டங்கள். பல கோடி அண்டங்கள் எல்லாம் மிதந்துட்டு இருக்கு. அந்த அண்டங்கள் இல்லையா, நமக்கு வந்து இந்த ரோமத்தோட முடிவுல இருந்து நமக்கு வந்து வியர்வை துளி வரும். பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அண்டங்கள் வந்து பிறக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அப்ப அவர் என்ன விஷ்ணு? அவரு என்ன விஷ்ணு? 3 விஷ்ணு. காரணதகசாயி விஷ்ணு. தேங்க்யூ பிரபு. மகாவிஷ்ணு அல்லது காரணதகசாயி விஷ்ணு, அவர் தான் காரணமாகவே இருக்கார் அந்த பிரபஞ்ச சிருஷ்டிக்கு. அப்ப அவர்கிட்ட இருந்து நீங்க வந்து பார்க்கலாம், கதை வச்சுண்டு இருக்காரு இல்லையா, 4 கை ரூபத்துல இருக்கார் பகவான், தனியா தான் இருக்கார். அவர் மகாவிஷ்ணு அல்லது காரணதகசாயி விஷ்ணு. அவரிடத்துல இருந்து ஒரு ஒரு அண்டம், அந்த ஒரு ஒரு அண்டத்துக்குள்ளாரையும் அங்க வந்து என்ன இன்னொன்னு தெரியுறாரு, என்ன தெரியுதா உங்களுக்கு? அங்க பக்கத்துல யாரு இருக்கா? லக்ஷ்மி தேவி இருக்காங்க. அவங்க கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டுமல்ல, கோலோக விருந்தாவனத்தை சுத்தி அந்த ஒரு ஆயிரக்கணக்கான விஷ்ணுக்கள் இருக்காங்க. சோ அவங்களுடைய இதெல்லாம் நம்ம அங்க பார்க்க முடிகின்றது. 6வது பதம் வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நதத் பாஸ்யதே சூர்யஹ ந சசாங்கோ ந பாவகஹ யத் கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மஹ. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இதெல்லாம் பகவான் தான் சொல்லிட்டு இருக்கார். அவருடைய அந்த வாசஸ்தலம், எனது அந்த பரம வாசஸ்தலம், பகவான் இருக்கக்கூடிய அந்த பரம புருஷர் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் எப்படிப்பட்டது அப்படின்னா, சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது கிடையாது. அங்க சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது, நம்ம இருக்கிற மாதிரி அந்த மின்சாரம் கிடையாது, நெருப்பு கிடையாது. அதாலெல்லாம் அது ஒளியூட்டப்படுவது கிடையாது. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்ப வருவதில்லை. ஏன்னா அங்க போறதே வந்து ரொம்ப பியூரிஃபைடான ஒரு விஷயம். அங்க போனவங்க மீண்டும் நம்ம அந்த பௌதிக லோகத்துக்கு வர மாட்டாங்க. சரி, இப்ப ஒளியூட்டப்படுறதுன்னா என்ன ஆகும் அப்படின்னாக்கா செல்ஃப் இலுமினேட்டிங். இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, இந்த நைட்ல எல்லாம் கூட லைட் ஆஃப் பண்ணிட்டா அது அந்த அந்த ஒரு ப்ராடக்ட் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கா வந்து கிரீன் கலர் ஆரஞ்சு கலர் எல்லாம் தெரியுது நம்ம பாக்குறோம். அது போல பகவானுடைய கோலோக விருந்தாவனம் வந்து செல்ஃப் இலுமினேட்டிங், சுயமாக ஒளியூட்டப்பட்டது. அங்க வந்து எந்த ஒரு தேவையும் இல்ல, சூரியன் வேணும் சந்திரன் வேணும் அதெல்லாம் தேவையும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அல்டிமேட்டா பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து நாம இங்க பார்க்க முடிகின்றது. சரி, அங்க போய் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, பகவானுக்கு எப்பொழுதும் நித்தியமாக பக்தி தொண்டு செய்து கொண்டு இனிமையாக இருப்போம். அங்க எப்பவுமே வந்து சந்தோஷமாக இருப்போம். நமக்கு இந்த லோகத்துல கஷ்டப்படுற மாதிரி அந்த ஆஹ் பிரைமரி செகண்டரி மிசரிஸ் எல்லாம் அங்க கிடையாது. எப்பொழுதும் வந்து பகவானுக்கு அங்க பக்தி தொண்டு செய்து கொண்டு அவருடைய அந்த இன்பத்தில் நாமளும் திளைத்திருப்போம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. 7வது பதம் வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. ममैवांस जीवलोके जीवभूत सनातनक मनसष्टानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க பகவான் நம்ம மேல எவ்வளவு கருணையோட இருக்காரு பாருங்க. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள். பகவான் விபு, அகண்டமானவர். அவரிடத்திலிருந்து வந்த ஒரு பெரிய நெருப்பு பிழம்பு இருக்கு, அதுல இருந்து ஒரு சின்ன பொறி வந்தா அந்த பெரிய நெருப்பு பிழம்பு கிட்ட என்ன தன்மைகள் இருக்கோ அது இந்த சிறு துளி துகள்கிட்டயுமே இருக்கும் இல்லையா, அதுவும் சுடும், அதுவும் வந்து வெப்பத்தை கொடுக்கும். ஆனா அந்த குவான்டிட்டி வைஸ் அந்த அளவு வந்து கம்மியாக இருக்கலாம், ஆனா அது என்ன பண்ணும், அந்த குணங்கள் எல்லாம் எப்படி அந்த பெரிய நெருப்புக்கு இருக்கோ அதே போல இதுக்கும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அததான் இங்க வந்து சொல்றார், பகவானே சொல்றார். இந்த கட்டுண்ட உலகில் எதற்காக இந்த பௌதிக லோகம் கட்டுண்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம எதையாவது ஒண்ணுத்துல வந்து நம்ம ஆட்கொள்ளப்படுறோம். 2 விதமான சேவை, ஒண்ணு பகவானுக்கு சேவை, இல்லைன்னா இந்த மாயாதேவிக்கு சேவை. பகவான் நமக்காக வந்து இந்த இந்த லோகத்தை படைச்சிருக்கார். இதோட ஜெயிலர் யாரு அப்படின்னாக்கா மாயாதேவி. சோ அவங்க அவங்க கிட்ட நம்ம சேவை பண்ற மாதிரி இருக்கு. சோ நம்ம அல்டிமேட்டா இந்த லோகத்துல கட்டுண்டப்பட்டிருக்கோம். ஜெயில இருக்கிறது மட்டும் இல்ல ஜெயில் வாழ்க்கை, பெரிய பெரிய ஏசி ஹால் போட்டு இருந்தாலுமே அதுவுமே ஒரு ஜெயில் வாழ்க்கை தான். சோ எப்ப நம்ம இதுல இருந்து விடுதலை பெறோம், எப்ப அதுக்கு அப்ப இங்க விடுதலை நமக்கு சுதந்திரம் எதை சொல்லப்பட்டு, எப்ப நான் இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில இருந்து முழுமையாக விடுதலை பெறுகின்றோமோ. இல்லைன்னா நினைச்சு பாருங்க, பிறக்கும் போது எவ்வளவு ஒரு கஷ்டம் அந்த குழந்தைக்கு. பிறக்கும் போதே யாராவது சந்தோஷமா சிரிச்சுட்டே பிறக்குறாங்களா? அழுதுண்டே தான் பிறக்குறாங்க இல்லையா? சோ அந்த சிறிய அந்த கர்ப்பப்பைக்குள்ள ஒடுங்கி இருக்கணும் 9 நாள் 9 மாசமும். தானே அந்த யூரின் ப்ரிப்பேர் பண்ணி அதையே வந்து குடிச்சிட்டு அதுக்குள்ளேயே குழந்தை உழந்துட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சிறிய துவாரத்தின் மூலமாக குழந்தை வெளியில வரணும். எத்தனை கஷ்டங்கள் அந்த குழந்தைக்கு. சரி, இதுதான் அப்படின்னாக்கா இறப்புல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு பெருசா எஸ்டாப்ளிஷ் பண்ணிப்போம், என்னுடையது, நான், மமகாரம், அகங்காரம், அதுல இருந்தெல்லாம் விடுதலை பெற்று நம்ம வந்து மேல போனோம். அப்போ ஒரு 1000 தேள்கள் கொட்டினா எப்படி இருக்குமோ அத்தனை வலி இருக்குமா இந்த ஜீவாத்மா வந்து இந்த உடம்ப விட்டு போகும்போது. சோ அப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமானது. ஆனா நம்ம இத பத்திலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம நம்ம என்ன பண்றோம், நான் சந்தோஷமா இருக்கேன், என்னுடைய நாவை எப்படி திருப்திப்படுத்துறது, என்னுடைய கண்ணை எப்படி திருப்திப்படுத்துறது, நான் எப்படி கம்ஃபர்ட்டா இருக்கிறது, அதையே நினைச்சுட்டு இருக்கோம். இந்த உடல் சார்ந்த தேவைகளை பத்தி தான் நம்ம யோசிக்கிறோம். அதுக்கும் உள்ளார இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கு என்ன தேவை, அந்த ஆன்மீக உணவு என்ன, ஆன்மீக பந்தம், எனக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு என்ன அப்படின்றத எலிசிட் பண்றதுக்கு, அதை நம்ம புதுப்பித்துக் கொள்வதற்கு தான் இந்த மனித பிறவி அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இங்க பகவான் ரொம்ப கருணையோட சொல்றார், இந்த கட்டுண்ட உலகில் இந்த லோகம் வந்து இதுல வந்துட்டோம் அப்படின்னாக்கா அந்த 3 குணங்கள்ல ஆட்கொள்ளப்பட்டிருப்போம். இதுல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் எல்லாருமே என்னுடைய நித்தியமான அம்சங்கள். நமக்கு வந்து இறப்புன்றதே கிடையாது, உடல் தான் அழிஞ்சு போகுது. பிறப்பு இறப்புன்னு சொல்றோமே, அப்ப எப்படி இறப்பு இல்லை அப்படின்னாக்கா இந்த உடம்புக்கு தான் அழிவு.
இந்த உடம்புல இருந்து ஜீவாத்மா நித்தியமா தான் இருக்கு. அததான் இங்க வந்து சொல்றாங்க நித்தியமான அம்சங்கள். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மரணம் வரும்போது இந்த உடலை விட்டு ஜீவாத்மா வெளியில வந்துருது. இந்த வாழ்நாள் முழுவதும் இந்த உடம்புக்குள்ள நான் என்ன செயல்கள் செய்தோனோ அதை அந்த உணர்வோட எனக்கு இன்னொரு உடலை பகவான் கொடுக்கிறார். இப்ப வந்து வெறும் சாப்பிடுறது மட்டுமே நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னாக்கா மரணிக்கும் தருவாயில் அந்த சாப்பிடுறதுக்கு உண்டான உடல்வாக கொண்ட ஒரு பன்றியின் ரூபமோ அல்லது ஒரு நாயின் ரூபமோ எனக்கு கிடைக்கலாம். இல்ல எப்பொழுதுமே வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணிட்டே இருக்கேன், அதனால பகவானுடைய பக்தி தொண்டிலேயே ஈடுபடணும்னு நினைச்சேன்னா அதுக்கு ஏற்றாற் போல ஒரு பக்தனுடைய உடல் வந்து நமக்கு கிடைக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பகவான் சொல்றார், இந்த லோகம் வந்து ஒரு கட்டுண்ட உலகத்துல என்னுடைய இந்த அம்சங்கள் யாரு? பகவானுடைய அம்சம் நம்ம எல்லாம். இந்த நித்தியமான அம்சங்கள் யாரு சொல்றது? சாக்ஷாத் பகவானே சொல்றார், ஜீவாத்மாக்கள் எல்லாரும் என்னுடைய நித்தியமான அம்சங்கள். நித்தியம் எப்பவும் இருக்கக்கூடியவங்க. ஏன்? பகவான் எப்பவுமே இருக்கக்கூடியவர், அவர் நித்தியமானவர், அவர்கிட்ட இருந்து வந்த நாமளும் நித்தியமானவங்க. அது மட்டுமல்ல, பகவான் கிட்ட இருக்கக்கூடிய அம்சங்கள் எல்லாம் நம்ம கிட்டயும் இருக்கு. அவரு ரொம்ப அழகானவர், அறிவானவர், அதனாலதான் நம்ம கிட்ட இருக்கவங்க கிட்டயும் என்ன நம்ம கிட்ட பூரணமா இல்ல, பகவான் கிட்ட பூரணமா இருக்கு. ஒரு குடத்துல தண்ணி இருக்கு, அதை நம்ம அள்ளணும்னா அந்த குடத்துல இருக்க தண்ணி குறையணும் இல்லையா? அதுதானே வந்து இது. ஆனா பகவான் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அது பூரணமாக இருக்கும், அல்ல குறையாம இருக்கும். அதனாலதான் ஸ்ரீ கிருஷ்ணரே பகவான் அப்படின்னு சொல்றோம். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால், இப்படி நம்ம கட்டுண்டு இருக்கிறதுனால மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றார்கள். எவ்வளவு கருணையோட பகவான் சொல்றார். நம்மளுடைய 5 புலன்கள் என்னென்ன? 5 புலன்கள் சொல்லுங்க. மெய்வாய் மெய்வாய் கண்மூக்கு செவி. சோ அந்த 5 புலன்கள் பிளஸ் மனசு உட்பட 6 புலன்களோட நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப கடினமாக சிரமப்பட்டு இருக்கோம் அப்படின்றத பகவானே இங்க சொல்றார். ஓகே, 8வது பதம் வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஷரீரம் யத் அவாப்னதி யச்சாப்யுக்த்ராமதீஸ்வரஹ கிருஹீத்வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் இவாஷயாத். ஹரே கிருஷ்ண பிரபு. இங்க நம்ம என்ன சொல்றாரு பாருங்க, எவ்வளவு அழகா பகவான் சொல்றார். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். நம்மளே இந்த நான் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய நான் குழந்தையா இருக்கும்போது ஒரு மாதிரியான உடல்வாகு, வளர வளர எனக்கு வேற விதமான உடல்வாகு. அப்ப நானே என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய பரிணாம வளர்ச்சியை பாக்குறேன். அப்ப மரணம் வரும்போது, இப்ப சின்ன வயசுல நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்தோம்னா அதையே நான் போட்டுன்னு இருக்க முடியுமா? இல்ல. அப்போ என்னுடைய உடல் சைஸுக்கு ஏத்த மாதிரி நான் இன்னொரு சட்டை வாங்கிதான் ஆகணும், இல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கிதான் ஆகணும். அது போல இந்த பிறப்பு எடுத்த இந்த ஜீவராசிக்கு இந்த உடல் கொடுக்கப்பட்டது. இந்த பிறப்புல அதோடைய கடமைகள் அல்லது அதனுடைய செயல்கள் எல்லாம் கர்மா முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் வேறொரு உடலுக்கு மாறிதான் ஆகணும். அப்ப மரணம் கண்டிப்பாக சம்பவிக்கும். அப்ப மரணத்தின் தருவாயில நம்ம வாழ்நாள் முழுவதும் என்ன பிராக்டிஸ் பண்ணிருக்கோமோ அதுதான் நம்மளுடைய நினைவுகளாக இருக்கும். அப்ப அந்த நினைவுகளுக்கு ஏற்றாற் போல பகவான் எனக்கு ஒரு உடலை தருகின்றார். நான் சொன்னது பாரு, வெறும் மாமிசம் உண்றதை மட்டுமே நோக்கமா கொண்டிருந்தேன் அப்படின்னா என் வாழ்க்கையில அதற்கு ஏற்றாற் போல அடுத்த பிறவி ஒரு மிருகத்தோட உடல் கிடைக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா சிலர்லாம் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் விட்டு இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போய் பிரியாணி சாப்பிடறதுக்காகவே போவாங்க. ஒரு சிலர்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாம். ஆச்சரியமா இருக்கும், ஒரு பிரியாணிக்காக இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து நேஷனல் ஹைவேஸ்ல இவ்வளவு ஃபாஸ்டா போய் சாப்பிட்டு என்ன என்ன இது ஒன்னா ஒரு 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 அளவே இல்லையான்ற மாதிரி இல்லையா? சோ அது போல அப்ப நான் சப்போஸ் நமக்கு மரணம் வந்தா என்னவா இருக்கும்? அந்த அதே ஞாபகமா தான் இருக்கும், இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும். அப்ப அதுக்கு ஏற்ற, ஏன்னா மனித பிறவியாக பகவான் கருணையோட கொடுத்த இந்த உடலை அரிது அரிது மானிடராய் பிறத்துலரிது, அதை நான் எதுக்கு உபயோகப்படுத்தணுமோ அதுக்கு உபயோகப்படுத்தல. அப்ப அதற்கு ஏற்றாற் போல என்னுடைய நினைவுக்கு ஏற்றாற் போல வேறொரு உடல் எனக்கு கிடைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அததான் இங்க ரொம்ப தெளிவா பகவான் சொல்றாங்க. இந்த உடலுக்கு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். ஒரு வகையான உடலை பெற்று இப்படி உடல் மாறிக்கொண்டே இருக்கு. அதனாலதான் நம்ம பாக்குறோம் சாஸ்திரத்துல 84 லட்சம் ஜீவாத்மாக்கள் இருக்கு, மனுஷ பிறவி மட்டுமே 4 லட்சம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்ப நமக்கு வந்து என்ன புரியுது அப்படின்னாக்கா,
இந்த உடல் அழியக்கூடிய ஒன்று. அப்போ மரணிக்கும் தருவாயில நான் என்னெல்லாம் என் வாழ்நாள்ல செய்தேனோ அதுதான் எனக்கு நினைவா இருக்கும். அதை தொடர்ந்து எனக்கு வேற ஒரு உடல் கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனாலதான் புரோபாதர் நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல இந்த 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ், அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து முதல் பண்ண வேண்டியது சாண்டிங். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எவ்வளவு அளவு நம்ம நாம உச்சாடனம் செய்கின்றோமோ அதற்கு ஏற்றாற் போல நமக்கு இருக்கக்கூடிய கலங்கங்கள் போகும். பக்தர்கள் வழிகாட்டுவாங்க நமக்கு. ஆச்சாரிகள் கைப்பிடிச்சு ஆன்மீக லோகத்துக்கு கொண்டு போவாங்க. அவங்களுடைய செய்திகளை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான். சோ அந்த 14 மாலை ஜபம் பண்ணணும், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் பண்ணணும். அதை செய்தாலே நமக்கு வந்து என்ன ஆகும், பெரிய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்ப நமக்கு புரோபாதர் ரொம்ப ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காரு. ABCD யாருக்காவது தெரியுமா? ABCD என்னதுன்னு? A stands for அசோசியேஷன். பக்தர்களுடைய சங்கம், தூய பக்தர்களுடைய சங்கம். பிரஜல்பா பண்றவங்களோட இருக்கக்கூடாது. தூய பக்தர்களுடைய சங்கம். எப்பவும் பகவானுடைய அந்த நாம ரூப குண லீலையில திளைச்சிருக்காங்களே அந்த பக்தர்களுடைய சங்கம். இல்ல வேற மாதிரி போச்சு அப்படின்னாக்கா அப்புறம் நமக்கு இருக்கிற பக்தியும் இன்னும் தாழ்மையா போயிடும். தூய பக்தர்களின் சங்கம். A stands for association. B stands for என்ன படிச்சுட்டு இருக்கோம் இப்ப நம்ம? பகவத்கீதை பாகவதம். நமக்கு வந்து 4 வேதங்களை படிக்கிற அளவுக்கு ஞானமோ இல்ல, என்னை பத்தி நான் சொல்றேன், அத்தனை ஞானம் கிடையாது. ஆனா அதனால பிரபுபாதர் நமக்கு கருணையோட பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதமும் கொடுத்திருக்காரு. சோ பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது. C stands for சாண்டிங். 16 மாலை ஜபம் பண்ண சொல்லியிருக்காரு. நமக்கு 2 மணி நேரம் எடுக்கும். 24 மணி நேரம் பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். அதுல 2 மணி நேரம் நாம வந்து பகவானுடைய நாம உச்சாடனம் செய்யணும். D stands for டயட். எப்படிப்பட்ட டயட் எடுத்துக்கணும்? நம்ம வெஜிடேரியனா? சாத்வீக உணவு. சாத்வீக உணவு. அதுவும் எப்படி எடுத்துக்கணும்? கிருஷ்ணடேரியன். நம்மளுடைய உணவு வந்து பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதம், அவருக்கு நைவேத்தியம் செய்த பிரசாதமா எடுத்துக்கணும். நம்ம பெருமையா வெஜிடேரியன் நம்ம சொல்லிக்கிறது பெருமை கிடையாது. புரோபாதர் சொல்லியிருக்காரு, we are not vegetarian, we are கிருஷ்ணடேரியன் அப்படின்னு இருக்காரு. சோ ஏன்னா வெஜிடேரியன் ஃபுட் எடுத்தாலுமே அதுலயும் நம்ம வந்து தாவரங்களையும் பழங்களையும் வந்து அவங்க அந்த உணர்வு வேணா கம்மியா இருக்கலாம். ஆனா அங்கேயும் நம்ம என்ன பண்றோம், அந்த உயிரை கொண்டுதான் நம்மளும் பிரசாதம் படைக்கிறோம். அந்த சமைக்கிறத நம்ம மீண்டும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணும்போது அவர் கருணையோட அதுல இருக்கக்கூடிய கர்மிக் ஆக்ஷனை நல்லிஃபை பண்ணி நமக்காக கொடுக்கிறார். அதனாலதான் வந்து நம்ம வந்து பிரசாதம் எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ நம்ம பிரசாதம் எடுத்துக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 9வது பதம் வாசிட்டோமா? ஹரே கிருஷ்ணா பிரபு. இல்ல மாதாஜி. சோ ABCD அசோசியேஷன். B stands for பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது பக்தர்களோட சங்கத்துல. C stands for chanting. D stands for diet, பகவானுடைய அர்ப்பணமாக நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை எடுத்துக்கிறது. இப்படி செய்யும் போது நாம பியூரிஃபை ஆகிறோம். அப்ப புரோபாதர் சொல்லியிருக்காரு, காலையில நமக்கு மங்களார்த்தி 4:30 மணில இருந்து நம்மளுடைய பக்தி சேவை ஸ்டார்ட் பண்ணுது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு நிலையில இருப்போம். ஒருத்தர் வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க, ஒருத்தவங்க வீட்டுல ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நிலையில இருக்கிறோம். கிருஷ்ணரோ இல்ல பிரபுபாதரோ சொல்லல எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம பக்தி பண்றதுக்கு போயிடணும்னு சொல்லவே இல்லை. நம்ம என்ன சொல்லியிருக்காரு, நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல பகவானுடைய நினைவுல நம்ம செய்யணும்னு சொல்லியிருக்காரு. சோ இதெல்லாம் நம்ம செய்ய என்ன ஆகுது அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த கிருஷ்ண உணர்வு மேலோங்கப்படும். மரணம் எப்ப வரும்னே நமக்கு தெரியாது இல்லையா? பிறந்துட்டோம்னால இறப்ப நோக்கிதான் போறோம். நிறைய விஷயங்களை நம்மளை சுத்தி பாக்குறோம். யங் ஏஜ் சடன் கார்டியாக் அரெஸ்ட், அவங்க இறந்து போவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. சோ அதனால எப்பவும் இந்த ப்ராசஸ்ல இருக்கிறதுனால நமக்கு மரணிக்கும் தருவாயிலும் கூட பகவானையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால நம்ம இந்த பிறப்புல இருந்து ஒரு உயர்ந்த பிறப்புக்கு நாம போக முடியும் அப்படின்றத கருணையோட அவருடைய பக்தர்களின் மூலமாக ஆச்சாரியன் மூலமாக கிருஷ்ணன் நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். 9வது ஸ்லோகம் வாசிங்க பிரபு. மாதாஜி வாசிங்க. வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி வாசிங்க. ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவ ச அதிஷ்டாய மனுஷ்யாயம் விஷயான் உபசேவதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இந்த மாதிரி வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். சோ நம்ம பாக்குறோம், நமக்கு எத்தனை விதமான உடல் இருக்கு? எத்தனை உடல் இருக்கு நமக்கு? ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஹரே கிருஷ்ணா. ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். தேங்க்யூ மாதாஜி. சோ அந்த ஸ்தூல உடல் நம்ம பாக்குறோம் இல்லையா, பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்படி அந்த உடல்ல எங்க இருக்கு நிலம்? சொல்லுங்க பாக்கலாம். ஸ்தூல உடல் சொல்லியாச்சு. பஞ்சபூதங்கள் எக்ஸாம்பிள் சொல்லுங்க. எப்படி நம்ம இந்த உடம்புல பஞ்சபூதங்கள் இருக்கு நம்ம சொல்ல முடியும்? நிலம் வந்து நம்மளுடைய சரீரம். சரீரம் எல்லாமே சரீரம் தானே. அதுல எப்படி நம்ம சொல்றது? தசைகள் நம்ம எடுத்துக்கலாமா? அந்த தசைகள். தோல். ஓகே. ஓகே. நீர் வந்து நம்மளுடைய பிளட். பிளட் உடம்பு ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, மற்ற சுரப்பிகளும் வந்து சுரக்கின்றது. நிலம், நீர். ஓகே. நெருப்பு. நெருப்பு வந்து நம்மளுடைய வயிறு, ஜீரணம் இது பண்றதுக்காக சக்தி, வயிற்றுல வரக்கூடியது. அது மட்டுமல்ல, உடம்புல வந்து அந்த டெம்பரேச்சர் இல்ல, பேசல் பாடி டெம்பரேச்சர் நம்ம சொல்றோம். மெட்டபாலிசம் நடக்கல அப்படின்னா என்ன ஆகுறது? அது ஒரு டெட் பாடிக்கு சமமாயிடும் இல்லையா? நெருப்பு இருக்கிறதுனாலதான் நம்ம உயிரோட இருக்கோன்றதே தெரியுது. இறந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த சடலத்துக்குள்ள வந்து என்ன ஒரு சில்லுன்னு ஆயிடும் இல்லையா? சோ நெருப்பு இருக்கிறதுனாலதான் நம்ம ஓடின்னு இருக்கோம். ஓகே. நிலம், நீர், நெருப்பு, காற்று, நுரையீரல். 5 விதமான வாயுக்கள் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். பிராணவாயு மட்டுமல்ல, அப்பான, சுப்பானன்னு 5 விதமான வாயுக்களை நம்ம பாக்குறோம். ஓகே. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். வெற்றிடம் இருக்கா நம்ம உடம்புக்குள்ளார? இருக்கு மாதாஜி. இருக்கு. அதனாலதான் நமக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் ப்ராசஸ் நடக்குது இல்லையா? கார்பன் டை ஆக்சைடை வெளியில எடுத்து ஆக்சிஜனை உள்ள நடத்துறோம். சோ ப்ளூரல் கேவிட்டி, அடுத்து தொராசிக் கேவிட்டி, பெரிட்டோனியல் கேவிட்டி அப்படின்னு 5 விதமான கேவிட்டிகள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ இந்த ஸ்தூல உடல் 5 பூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. அந்த நம்ம சொன்னது மாதிரி, ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது மாதிரி, என்ன வாழ்நாளுடைய பிராக்டிஸ் இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல மரணிக்கும் தருவாயில் அந்த நினைவுகளை கொண்டு நமக்கு வேறொரு உடல் கிடைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். 10வது ஸ்லோகம் வாசிங்க. 9:55 ஆயிடுச்சுன்னா யாராவது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. வாசிங்க. வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஜ்ஞானம் வா குணான்விதம் விமூடார்த்தானுபஷ்யந்தி ஞான சக்ஷுஷக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முட்டாள்கள் உயிர்வாடி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். இங்க வந்து சொல்லப்பட்டிருக்காங்க இல்லையா, முட்டாள்களுக்கு வந்து இந்த ஞானம் கிடையாது, அதனால அதை ஒழுங்கா புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனா ஞானம் அடைந்தவர்கள் அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த இது வந்து நல்லா அவங்களால புரிந்து கொள்ள முடியும். எது? இந்த உடல் அழியக்கூடிய ஒன்று. என்னுடைய ப்ராசஸ் வாழ்நாள் முழுவதும் என்ன நான் பிராக்டிஸ் பண்ணணும், அதற்கு ஏற்றாற் போல மரணிக்கும் தருவாயில் எனக்கு இன்னொரு உடல் கிடைக்கும் அப்படின்றது தெரியும் அவங்களுக்கு. 11, 12 வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. யதந்தோ யோகினர் சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோ யக்ருதாத்மனோ நைனம் பஷ்யந்த யசேதசஹ யதா ஆதித்ய கதம் தேஜோ ஜதத் வாசதே அகிலம் யச்சந்திரமசி யச்சாக்னௌ தத் தேஜோ வித்தி மாமகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். முதல் பதத்துல என்ன சொன்னார்? ஞானம் பெற்றவர்கள் இதை முழுமையாக பார்க்க முடியும். யார் அந்த ஞானம் பெற்றவர்கள்? தன்னுணர்வை அடைந்தவர்கள். யார்? என்னது தன்னுணர்வுனா என்ன? நான் பகவானுடைய ஒரு அங்கம். பகவானுடைய சேவகனுக்கும் சேவகன் நான். நான் வந்து எப்பவும் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். அதுதான் உண்மையான அகங்காரம். ஆனா நம்ம என்ன அகங்காரத்தால சூழப்பட்டிருக்கோம்? பொய் அகங்காரம். இது என்னுடையது, நான் ஒரு பெரிய ஆள், நான் அனுபவிப்பேன், நான் ஒரு குடும்பத் தலைவன், குடும்பத் தலைவி அப்படின்ற அந்த பொய் அகங்காரத்தால நாம ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். சோ தன்னுணர்வுனா என்ன அப்படின்னா,
நான் ஒரு ஜீவாத்மா, பகவானுடைய ஒரு அங்கம். அந்த தன்னுணர்வுல நிலை பெற்ற அந்த ஆன்மீகவாதிகளாலதான் இதையெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ஆனா வளர்ச்சியடையாத அந்த மக்களால என்னதான் முயற்சி செய்தாலும் இதை புரிந்து கொள்வது கடினம் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கணும். சோ அது மட்டுமல்ல, பகவான் அந்த விபூதி யோகத்துல வந்து நம்ம முழுசா பார்த்திருக்கோம். என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே பகவான் இடத்துல இருந்து வருகின்றது அப்படின்றது. சோ இங்க பகவான் வந்து என்ன சொல்றாருன்னா, முழுமையான இந்த இருளை ஏன் இங்க நம்ம பாக்குறோம், ஞானம் சொன்னோம் இல்லையா? சோ அறியாமை, அந்த இருளை விளக்குகின்ற சூரியனோட பிரகாசம் எங்க இருந்து வருகின்றது? பகவான் இடத்துல இருந்து. அது போல இருள்ல கொடுக்கக்கூடிய அந்த குளுமை, சந்திரன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பிரகாசமும் குளுமையும் அதுல இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே வந்து பகவானிடத்துல இருந்து வருகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 13வது பதம். ஹரே கிருஷ்ணா. காம் ஆவிஷ்ய ச பூதானி தாரயாம்யஹம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷதீஹி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து சொல்றார், ஒரு கிரகத்துக்கு உள்ளும் நுழைகின்றேன். நம்ம பாக்குறோம், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஐன்ஸ்டீன் வந்து சொல்றாரு, எப்படி இந்த உலகம் பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்குன்றது பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்க பகவான் அத்தனை கிரகங்களையும் சரி இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க, ஒரு முடிவுக்கு வரதே இல்லை. ஒரு நாளும் புதுசு புதுசா விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் ஆல்ரெடி நமக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல வேதவியாசம் மூலமாக நமக்கு இது கிடைக்கப்பட்டிருக்கு. சோ பகவான் சொல்றார், ஒரு கிரகத்துக்கு உள்ளாரையும் நுழைகின்றார். அவரோட சக்தியாலதான் அதோட இடத்துல இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏதாவது கொஞ்சம் இடம் பெயர்ந்தால் நம்மளோட கதி என்ன ஆகும்? இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க, விண்கற்கள் ஓடி வருதுன்றாங்க, என்னென்னமோ எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துல வருதுன்றாங்க. சோ இங்க பகவானே சொல்றார், நானே அனைத்தையும் படைத்து பாதுகாத்து அழிக்கும் செய்கின்றார் பகவான். சோ ஒரு கிரகத்துக்குள்ளேயும் அவர் நுழையிறார். அவருடைய சக்தினாலதான் அதெல்லாம் அவங்க பாதையில வேலை பண்ணிட்டு இருக்காங்க. சோ அது மட்டுமல்ல, சந்திரனாக இருந்து அந்த இரவு நேரத்தில் குளுமையும் அந்த வெளிச்சத்தையும் கொடுக்கிறார். அதனால எல்லா காய்கறிகளுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட், அந்த வாழ்வு ரசத்தை கொடுப்பது சந்திரன் அப்படின்றது. இப்ப ஒரு பிரபு சொன்னாங்க, வயிற்றுல வந்து நெருப்பு, அந்த ஜீரண இதா இருக்குன்ட்டு. அததான் இப்ப நம்ம பாக்குறோம். வாசிங்கோ 14வது பதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அஹம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதः பிராணாபான சமாயுக்தः பசாம்யன்னம் சதுர்விதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். அங்க பர்பட்ல வந்து பிரபாதர் கொடுத்திருக்கார். என்ன அந்த 4 விதமான உணவு? நம்ம உடல் உயிர் வாழணும் அப்படின்னாக்கா அதுக்கு சக்தி வேணும். அந்த சக்தி எங்க இருந்து கிடைக்குது? நாம் உட்கொள்ளக்கூடிய உணவுல இருந்து கிடைக்குது. அது ஒழுங்கா செரிமானம் பண்ணி வந்தாதான் நமக்கு அதுல இருந்து கிடைக்கக்கூடிய சக்திகள் கிடைக்கும். அந்த செரிமானிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கறது கூட பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவரின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ அவரு இந்த சுவாசம் மட்டும் அல்ல, செரிமானம் செய்வதற்குண்டான தன்மையும் அவர் கொடுக்கின்றார். இந்த 4 விதமான உணவு என்ன? ஒண்ணு விழுங்கிறது, ஒண்ணு குடிக்கிறது, நக்கி சாப்பிடுறது, மென்னு சாப்பிடுறது, கடிச்சு சாப்பிடுறதுன்னு 4 விதமான உணவுகள். அந்த உணவு சாப்பிடுறோம் இல்லையா, அதை செரிக்க வைக்கிறதும் பகவான் அப்படின்னு பாக்குறோம். 15வது பதம். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டः மத்தஸ்மிருதிர்ஞானம் அஹோபனம் ச வேதைஷ்ய சர்வை அஹம் ஏவ வேத்யः வேதாந்த கிருத்வேத வித்யேவ சாஹம். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பிரபு. இங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்கின்றேன். நம்ம பாக்குறோம் பகவானுடைய புருஷ அவதாரத்துல காரணதகஷாய் விஷ்ணு, கர்ப்போதகஷாய் விஷ்ணு, கடைசியா சிரோதகஷாய் விஷ்ணு. பரம புருஷர், பரமாத்மா, பரபிரம்மம். சோ பகவான் பரமாத்மாவாக எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்கின்றார். நான் என்னிடமிருந்துதான் ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் கிடைக்கின்றது. எதுவுமே நமக்கு வந்து நம்ம சொந்தம் கொண்டாடி கூடாது. நான் இவ்வளவு பெரிய ஆளு நம்ம கர்வம் சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த ஞானத்தையும் கொடுக்கிறது பகவான். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவர் பகவான். வேதாந்த வேதகிருத் வேதபித் ஏவச்ச அப்படின்னு.
சோ வேதாந்தத்தை தொகுத்தவரும் அவரே, வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவரே அப்படின்றத, வேதங்களை அறிந்தவரும் பகவான். வேதைஷ்ட சர்வேர் அகம் வேத வேத்யோ, அனைத்தையும் அறிந்தவர், அறியப்பட வேண்டியவர் பகவான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 16வது 17வது பதம். हरे कृष्णा। त्वा इमौ पुरुषौ लोके क्षरसाक्षर एव च क्षरः सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते उत्तमपुरुषस्त्वन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयम् आविश्य बिभर्त्यव्यय ईश्वरः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாம பகவத்கீதையில பாக்குறோம், நிறைய இந்த மாதிரி கிளாசிபிகேஷன் பகவான் கொடுத்துட்டே போவார். அகர்மவாதிகள், விகர்மவாதிகள், கர்மவாதிகள், கர்மயோகினா யாரு, கர்ம காண்டிகள்னா யாரு, கர்ம மேதிகள்னா யாரு, அந்த மாதிரி. சோ அதே மாதிரி இங்க வந்து நம்ம எங்க பாக்குறோம் அப்படின்னாக்கா, தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் அப்படின்னு 2 விதமான ஜீவாத்மாக்கள் இருக்கு. யார் இந்த தவறக்கூடியவர்கள்? பௌதீக லோகத்துக்கு நம்ம வந்து வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இங்க நம்ம ஆன்மீக பயிற்சி ட்ரை பண்றோம், விழுந்து விடுகின்றோம், மீண்டும் ட்ரை பண்றோம், விழுந்து விடுகின்றோம். சோ இந்த கட்டுண்ட ஜீவாத்மாக்கள் தவறக்கூடியவர்கள். என்ன கட்டுண்ட ஜீவாத்மாக்கள்? பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில மீண்டும் மீண்டும் பௌதீக இச்சையின் மூலமாக, புலனுகர்ச்சியின் மூலமாக கட்டுண்டு இருக்கும். அவங்க எல்லாம் தவறக்கூடியவர்கள், இந்த ஜட உலகில இருக்கவங்க எல்லாமே. ஆனா அந்த ஆன்மீக லோகத்துல இருக்கவங்க தவறாதவர்கள். ஏன் அப்படின்னா எப்பொழுதும் நித்தியமாக பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இந்த 2 பேருக்கும் அப்பாற்பட்டு, இந்த தவறக்கூடிய தவறாதவர்கள் 2 பேருக்கும் அப்பாற்பட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா பரமபுருஷர். அவரை தான் முந்தின பதத்துல நம்ம பார்த்தோம். வேதங்களால அறியப்பட வேண்டியவரும் அவரே, வேதங்களை தொகுத்தவரும் அவரே, வேதமே அவர் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னாக்கா அழிவற்றவர், இறைவன். 3 லோகங்களுக்கு உள்ளாரையும் புகுந்து அவற்றை காக்கின்றார். இதுக்கு முந்தின என்ன பார்த்தோம்? அனைத்தையும் படைத்து அப்படின்னு பார்த்தோம். இங்க அவற்றுக்குள்ளார நுழைந்து பராமரிக்கும் செய்கின்றார் பகவான். 18வது பதம். हरे कृष्णा। यस्माक्षरम् अदितोऽयम् अक्षरादभिसोत्तमः अदोऽस्मि लोके वेदे च प्रदित पुरुषोत्तमः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அந்த தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு பகவான் இருக்கிறதுனால அவர் எப்படிப்பட்டவர்? ரொம்ப திவ்யமானவர், ரொம்ப தெய்வீகமானவர் இல்லையா, உத்தமமானவர். உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். ஏன்னா அவர் தெய்வீகமானவர், அவருக்கு பாரபட்சமே கிடையாது. தேவர்கள் அசுரர்கள்னு பாரபட்சம் கிடையாது. அவரை கொல்லணும்னு நினைச்சு வந்தவங்களுக்கு கூட அவர் வந்து தாய் ஸ்தானத்தை கொடுக்கிறார். அவரை அத்துணை இகழ்வாக பேசியவருக்கும் கூட முக்தி கொடுக்கிறார் பகவான். இப்படி யாராவது இருக்க முடியுமா? சோ பகவான் ரொம்ப திவ்யமானவர், அவருடைய ஒவ்வொரு லீலைகளும் திவ்யமானது அப்படின்றத நாம உணர்வோம். ரொம்ப உத்தமமானவர் பகவான், அப்பழுக்கற்றவர் பகவான். நமக்கு தோணலாம் வெளிப்புறத்துல அதர்மமா இருக்க மாதிரி, ஆனா அதுலயும் ஒரு தர்மம் இருக்கு அப்படின்றத நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அப்படிப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி திவ்யமாகவும் உன்னதமானவும் இருக்கிறதுனால அவரை வந்து இந்த லோகத்திலையும் வேதங்களாலையும் அவரை புருஷோத்தமன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் அவரை பத்தி அவரே சொல்றதுனால இந்த அத்தியாயம் புருஷோத்தம யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ தேவர்கள் எல்லாம் கூட பகவானை அப்படி சட்டுன்னு பாத்திர முடியாது. அவங்க பகவானை பார்க்கணும்னா அந்த பார்க்கடல்ல போய் பகவான் இடத்துல மானசீகமா வந்து பிரேயர் பண்ணணும். அதுவும் யார் மூலமாக? பிரம்மதேவர் மூலமாக. அவரோட மனசுக்குள்ள இருந்து பகவான் அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கொடுப்பார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ பகவானுடைய லீலைகள்லாம் ரொம்ப இங்க நம்ம பாக்குறோம். அத்துணை தேவர்களும் பிரம்மதேவர் மூலமாக பிரார்த்தனை வைக்கிறாங்க. பிரம்மதேவர் மானசீகமாக பகவானுக்கு பிரார்த்தனை செய்து எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். சோ இப்படி பகவான் ரொம்ப அற்புதமானவர், திவ்யமானவர். அவங்கள சட்டுன்னு யாரால பார்க்க முடியும்? பக்தர்களால மட்டும்தான் அவரை வந்து புரிந்து கொள்ள முடியும், அவரை கவர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 19வது பதம். யோ மாம் ஏவம் சம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி ஏற்கின்றானோ, பகவானே அனைத்து பகவானுக்கும் புருஷர்களுக்கெல்லாம் உத்தமமானவர், பரம புருஷர் அப்படின்னு எந்த ஒரு டவுட் இல்லாம தெரிஞ்சுக்கிறாங்களோ, எல்லாவற்றையும் அறிந்தவன் அவர்தான் எல்லாத்தையும் முழுமையாக அறிந்தவர். ஏன்னா இப்ப நம்ம பார்த்தோம், அனைத்தின் மூலம் பகவான், வேதங்களால புரிஞ்சுக்க வேண்டியவரும் அவர்தான், வேதங்களே அவர்தான், தொகுத்தவர் அவர்தான் பார்த்தோம். சோ இந்த ஞானம் எல்லாம் யாருகிட்ட இருக்கோ அவங்கதான் உண்மையை புரிந்தவர்கள், உள்ளது உள்ளபடி. எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். நமக்கு அந்த ஞானம் இருக்கிறதுனால பகவானுக்கு பக்தி தொண்டை முழுமையாக நம்ம செய்ய முடிகின்றது. அதனுடைய பலன் என்ன ஆகுன்றது நம்ம பாக்குறோம். இதனால இதுதான் ஒரு பெரிய ரகசியம் அப்படிங்கிறார். 20வது பதம், கடைசி பதம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10 o'clock ஆயிடுச்சு. ஞாபகப்படுத்த சொன்னீங்களா மாதாஜி? எஸ் மாதாஜி, முடிஞ்சிருச்சு. வாசிங்க. इति गुह्यतमं शास्त्रम् इदम् उक्तं मया नः एतत् भुक्त्वा भुक्तिमान् स्यात् कृतकृत्यस्य च भारत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. நீங்க பார்க்கலாம், பகவத்கீதையில ரகசியமானது, மிக ரகசியமானது, மிக மிக ரகசியமானது என்னது? பகவானே மூல முழுமுதற் கடவுள், அவரே பரம புருஷர். அவர் எப்படிப்பட்டவர்? பாவமற்றவர். தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பகவான் சொல்றார், நீ என்னுடைய உற்ற நண்பன், அது மட்டுமல்ல என்னுடைய பொறாமை இல்லாதவன், அதனால உனக்கு அந்த ஞானத்தை கொடுக்குறேங்கிறார். இந்த ரகசியத்தை சொல்றேனே, இங்க பாத்தீங்கன்னா மிக மிக ரகசியமானது. சோ நம்ம பாக்குறோம் 3 விஷயங்கள். பகவானை எப்படி புரிஞ்சுக்கலாம்? பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ பகவான அந்த ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல உணர்ந்துக்கிறோம் இல்லையா, பரம புருஷராக. அதனால இங்க பாத்தீங்கன்னா இது மிக மிக ரகசியமானது. சாதாரண ரகசியம், மிக ரகசியம் இல்ல, மிக மிக ரகசியமானது. பகவானே பரம புருஷர். இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். அப்படி அந்த உன்னதமான முயற்சியில இருக்கவன் பக்குவம் அடைந்தவன் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாய் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம அத பஞ்சமோऽध्यायः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி, ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. எதுவும் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. மாதாஜி, அட்டெண்டன்ஸ் யாராவது மார்க் பண்றாங்க இருந்தீங்கன்னா மார்க் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கேள்விகள் மாதாஜி. எதுவும் இருக்குங்களா? மட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அருமையா இருந்துச்சு மாதாஜி கிளாஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆல் க்ளோரிஸ் டு குரு அண்ட் கௌரங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, கேள்விகள் இல்லைன்னு நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? 10:04 ஆச்சு, மன்னிக்கணும். 4 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, மன்னிக்கணும். ஹரே மாதாஜி, கிருஷ்ணா. பிரபு எல்லாம் கொஞ்சம் எக்ஸசைஸ் எடுப்பாங்க மாதாஜி, அதனால ஒண்ணும் இல்ல மாதாஜி. ஓகே மாதாஜி. ஆனா நீங்க எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்துட்டு ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணலாம். அவங்க 9 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா 8:50க்கு நீங்க நாங்க 9 o'clock எடுக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா 8:30 மணிக்கெல்லாம் வந்துருவோம். வந்துட்டு யார் யாரு பக்தர்கள் விருப்பம் இருக்கோ அந்தந்த நாளுக்கு உண்டான ஸ்லோகங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிருவோம். 15வது அத்தியாயத்துல 20 ஸ்லோகங்கள் இருக்குன்னா 20 ஸ்லோகங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிருவோம். 4 பக்தர்கள் 5 பக்தர்கள் வந்தாலும் போக போக அவங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிருவாங்க. சோ நம்ம அப்படி ஸ்லோகங்கள் 1/2 மணி நேரம் வாசிப்போம். அதோட இது படிப்போம், அது பேர் என்ன, கீதா மகாத்மியம் படிப்போம். நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன், யாரையுமே காணோம். சரின்னு 9 மணிக்கு டைரக்டா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இல்லைன்னா கீதா மகாத்மியம் வாசிப்போம், ஸ்லோகங்கள் 1/2 மணி நேரம் பண்ணுவோம், ஒரு ரவுண்ட் சாண்டிங் இருக்கும். நீங்க அதை பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. இன்னும் 3 அத்தியாயம் தான் இருக்கு, பண்ணி பாருங்க. ஓகே மாதாஜி.